नमस्ते शारश्वतिघे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैता गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद एल्लरू सोलुंग हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க தயவு செய்து கிருஷ்ணனுடைய திருநாமத்தை சொல்லுங்க Thank you.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Solanga, solanga. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare,
Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Solanga. His divine grace, his Sri Bhaktivedanta Swami Maharaj, Prabhupada ki jai, Ananta Kodi Vaishnavrinda ki jai, Namacharya Srila Haridas Thakuraj ki jai, Prem se kaho Sri Krishna Chaitanya Prabhu Nityananda Sri Advaita Gadadhara Srivashadi Ghora Bhaktivrinda ki jai, Sri Shrada Krishna Gopagopiko Shamakunda Radha Kunda Gri Govardhan ki jai, Vrindavan Dham ki jai, Navadip Dham ki jai, गंगा मई की जय, यमुना मई की जय, भक्ति देवी की जय, समवेदा भक्त वृंद की जय, ऑल ग्लोरीज टू असमल डिवोटीज, हरे कृष्णा, ऑल ग्लोरीज टू असमल डिवोटीज, हरे कृष्णा, ऑल ग्लोरीज टू असमल डिवोटीज, हरे कृष्णा, ऑल ग्लोरीज श्री गुरुवन श्री गौरंगा, ऑल ग्लोरीज टू जगत गुरु श्रील प्रभुपाद की जय, नमो विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमदे भक्ति विकास स्वामिनी दिनामिने नमो विष्णुपादाय कृष्ण पृष्ठाय बुधले श्रीमदे भक्ति वेदांत स्वामिनिधि नामने नमस्ते सारस्वत देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा हरे कृष्ण இப்ப பேசுறது கேக்குது எல்லாருக்கும் கேக்குது சொல்றேன் யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்தனா என்ன பண்ணுங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க அதுக்கு அப்புறம் நாம என்ன பண்ணலாம் கேள்விக்கு உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சிக்கணும்னா தெரியலனா உங்களுக்கு என்ன பண்ணுங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க அதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு ஆன் பண்ணி விடுறேன் பேசலாம் இப்ப மணி 3 கால் ஆயிடுச்சு நம்மளோட டைமிங் 3 டு 4 ஹரே கிருஷ்ணா கட் பண்ணுங்க இது யார் நதி மட்டும் வந்துருங்க சொல்லுங்க ஹரே கிருஷ்ணா
ஹரே கிருஷ்ணா. ரதி சரி ஆரம்பிச்சலாமா? சரி, கொஞ்சம் நேரம் நம்ம என்ன பண்ணலாம் இப்போ, இன்னைக்கு கிருஷ்ண உணர்வு பற்றி ஒரு ஆரம்ப நிலையில பத்தி பேசலாம். ஏன்னா நீங்க எந்த அளவுக்கு கிருஷ்ண பக்தியில இருக்கிறீங்க அப்படின்றது எனக்கு தெரியாது. ஏன்னா நான் அப்போதான் உங்களை முதல் முறையா பாக்குறேன். ஸோ எனக்கும் நான் என்ன பண்றேன், கிருஷ்ண பக்தியை நான் பயிற்சி செய்யறதுக்கு முயற்சி செய்துட்டு இருக்கேன். நானும் முழுமையானவன் சொல்ல முடியாது. ஸோ இந்த மதுரையில இஸ்கான் திருப்பாலைன்ற கோயிலில் நாங்கள் ஒரு சிறிது அளவில் சேவை செய்துட்டு இருக்கோம். ஸோ என்னுடைய சேவை பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பலராமருக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரேசமருக்கும் அவருக்கு என்னால் முடிஞ்ச கைங்காரியத்தை செஞ்சுட்டு இருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நேரத்தை ஒதுக்கி இங்கே கிருஷ்ண பக்திக்கு உபயோகமான விஷயங்களை மற்றவங்களுக்கு யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணுறேன், நான் இதை எடுத்து சொல்லிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த கிருஷ்ண பக்தியை என்னால் முடிஞ்ச அளவுக்கு உபதேசிக்கிறதுக்கு நான் முயற்சி செய்கிறேன். என்னுடைய ஆன்மீக குரு ஸ்ரீல பிரபுபாதர் உங்களுடைய கருணையினால நான் இங்கே பேச வந்திருக்கிறேன். ஸோ இந்த கிருஷ்ண பக்தியை பற்றி நம்ம என்ன பண்ணலாம், தினந்தோறும் உங்களுக்கு முடிஞ்சா 3 to 4 இங்கே நேரத்தை ஒதுக்கி இந்த கிருஷ்ண பக்தியை பற்றி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க வந்து என்ன பண்ணலாம், இதில் கலந்துக்கலாம். இதில் எதுவும் மற்றவங்களுக்கு யாரையும் மனது புண்படுற மாதிரியும் அவங்கள குறை சொல்கிற மாதிரி இருக்காது. ஏன்னா இந்த கலியுகத்திற்கு மனதை புண்படுத்துற மாதிரியோ மற்றவங்களை குறைத்தாழ்த்துன்னு சொன்னா அவங்களால என்ன பண்ண முடியாது, அதை கிரகிக்க முடியாது யாராலையுமே. ஸோ என்ன பண்ணலாம், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்றேன், சாஸ்திர ரீதியாகவும் என்னுடைய ஆன்மீக குருவான ஷில பக்தி விகாஷ மகாராஜ ஷில பிரபுபாதைய அவருடைய வழிகாட்டுதலுக்கு கீழே நான் என்ன பண்றேன், இந்த ஆன்மீக விஷயங்களை உங்களுக்கு சொல்றேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் கடைசியில் அந்த வகுப்பு முடியும் பொழுது உங்களுடைய கேள்வி பதில்கள் இருக்கும் போது எனக்கு ஷேர் பண்ணலாம். ஸோ நான் சொல்ற மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி ஆன்மீகத்தில் நான் முதன்மையாக முதிர்ச்சி அடைஞ்சிட்டேன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா இந்த உலகத்தில் யாருமே ஆன்மீகத்தில் முதிர்ச்சி அடைந்தவர்கள் கிடையாது. ஏன்னா இங்கே இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் எல்லாருமே கண்டுண்ட ஆத்மாக்கள் தான். ஸோ ஷில பிரபுபாதோடைய கருணையினால என்னுடைய ஆன்மீக கருணையினால என்ன பண்ணலாம், இந்த விஞ்ஞானத்தை நான் உங்களுக்கு உபதேசிக்க முடியும். எப்படி அவங்க சொல்லி இருக்க மாதிரியோ நான் இதை உபதேசிக்க முடியும். ஆனால் நான் தான் சொல்றது பர்ஃபெக்ட்னு சொல்லிட முடியாது. ஏன்னா ஷில பிரபுபாதார் உண்மையானவர். ஏன்னா அவர் கிரந்தத்திலிருந்து சாஸ்திரங்கள்லேருந்து என்ன பண்றார், எங்களுக்கு எங்களுடைய அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்துக்கு உபதேசிக்கிறார் அவருடைய நூல்கள் வழியாக. ஸோ இது எங்களுடைய ஆன்மீக குரு என்ன பண்றார், எங்களுக்கு உபதேசிக்கிறார். இந்த விஷயத்த என்ன பண்றோம், நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் இந்த ஆன்மீக விஷயத்த மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு கிருஷ்ண பக்தியை பற்றி விஷயங்களை என்ன பண்றோம், நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ கிருஷ்ண பக்தினா என்ன அப்படின்றத நம்ம என்ன பண்ணோம் முதல்ல, ஏன்னா ஆரம்ப நிலையில நம்ம இருக்கிறோம். பக்தி அப்படின்ற விஷயத்த நிறைய பேருக்கு தெரிய வராது. அவங்களாம் நினைக்கிறாங்க பக்தினா ஏதோ ஒரு சென்டிமெண்டல் விஷயமா இருக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இல்லை சில பேர் நினைப்பாங்க வயசான காலகட்டத்தில் நேரம் முடியாத கட்டத்தில், கண்ணு பார்க்க முடியாத நேரத்தில், காது கேட்க முடியாத நேரத்தில், தன்னாலே நடக்க முடியாத நேரத்தில் பக்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நம்மளுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கு. ஆனால் இங்கே சாஸ்திரங்கள் நம்மளுக்கு மேற்கோள் காட்டப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்குன்னா, கௌமார ஆச்சாரே பிரக்யா பாகவத பிரக்யான்னு சொல்லப்படுது. கௌமாரன்னா என்னது, 5 வயதிலிருந்து கௌமாரன்றது 5 வயதிலிருந்து என்ன பண்ணணும், இந்த பாகவத பிரக்யா விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத பிரகலாத மகாராஜர் ஸ்ரீமத் பாகவதத்தில் 7வது ஸ்கந்தத்தில் இங்கே நம்மளுக்கு சொல்றார். ஸோ ஏன் இந்த ஆன்மீகத்தை நம்ம பயிற்சி பண்ணணும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணோம், கேள்வி கேட்கலாம். ஏன் சார் இது பயிற்சி பண்ணணும், நம்ம என்ன பண்ணலாம், பயிற்சி பண்ணாமலே இருக்கலாமே. சரி, நல்ல விஷயம்தான். ஸோ ஒரு உதாரணம் நான் சொல்லலாம். இப்போ நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம், இந்த ஜூமில் பார்த்துட்டு இருக்கோம், எல்லாருமே சாஃப்ட்வேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா இது எல்லாமே எப்படி இருக்கு, சாஃப்ட்வேராக தான் இருக்கு. இதில் நம்ம என்ன பண்ணுறோம், கம்ப்யூட்டரில் ஒரு இன்ஸ்டால் பண்ணணும். இந்த கம்ப்யூட்டர் ஒர்க் பண்ணணும்னா என்ன பண்ணோம்,
ஆன்டி வைரஸ்னு ஒன்று ஃபார்ம் இருக்கு, கரெக்டா? ஸோ அந்த ஆன்டி வைரஸ் நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டு அந்த கம்ப்யூட்டர்னா பண்ணலாம், சரியான முறையில் பயன்படுத்தலாம். ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் என்ன பண்ணும் அந்த ஆன்டி வைரஸ் அது நம்மளுக்கு என்ன பண்ணும், உதவிகரமாக இருக்கும். ஸோ அதே போல தான் நம்மளோட வாழ்க்கையில் நிறைய விதமான பிரச்சனைகள் வருது. ஸோ அந்த பிரச்சனைகளுக்கு எப்படி சார் தீர்வு காண முடியும் அப்படின்னா, இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு இந்த ஆன்மீக விஷயத்துலேருந்து தான் நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இதை நாம் பார்க்கலாம், பகவத்கீதையிலிருந்து கூட பார்க்கலாம். பகவத்கீதையில் அர்ஜுனனுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. ஸோ இந்த பிரச்சனைகள்லேருந்து அவனால் பண்ண முடியல, விடுபட முடியல. ஸோ அந்த இதான் என்ன பண்ணுறார், பகவத்கீதையை அங்கே என்ன பண்ணுறான், கிருஷ்ணர் உபதேசிக்கிறார். ஸோ பகவத்கீதை கிருஷ்ண உபதேசிக்கும் போது தான் அவனுக்கு என்ன இருக்கு, இந்த மாதிரி மனநிலையிலேருந்து அவனால் விடுபட முடியுது. ஏன்னா அவனுக்கு என்ன ஆச்சு, மனநிலையினால பாதிக்கப்பட்டிருக்கான், உடல் சார்ந்த விஷயங்களால பாதிக்கப்பட்டிருக்கான். அப்போ என்ன பண்ண முடியல, அவனால் ஒருமுகப்படுத்த முடியல தன்னுடைய மனதை. ஸோ அப்போதான் என்ன பண்ணுறார், கிருஷ்ணர் அவருக்கு அர்ஜுனனுக்கு உபதேசிக்கிறார் பகவத்கீதை. ஸோ அந்த பகவத்கீதையை கேட்ட உடனே என்ன பண்ணுறான் அர்ஜுனன், தன்னுடைய வாழ்க்கையை என்ன பண்ணுறான், கிருஷ்ணருக்காக அர்ப்பணித்துட்டு கிருஷ்ணர் என்ன சொல்கிறாரோ அந்த விஷயத்த என்ன பண்ணுறான் அவன் செய்கிறான். ஏன்னா கடைசியில் சொல்கிறான் பகவத்கீதையில், கரிஷ்யே வசனம் தவ, கிருஷ்ணா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் என்ன பண்ணுறேன் அப்படியே செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஏதான் சொல்கிறான்னா, இது வரைக்கும் ஆரம்பத்திலிருந்து கிருஷ்ணர் பகவத்கீதையில் ஆத்ம தத்துவத்தையும், அதுக்கடுத்து பகவானை பற்றியும் கர்மத்தை பற்றியும், அதுக்கடுத்து ஐந்து விஷயங்கள் இங்கே கிருஷ்ண பகவத்கீதையில் சொல்கிறார். முதல்ல ஆத்மா பரமாத்மா இயற்கை ஜட இயற்கை, அதுக்கடுத்து இயற்கை அது ஜட இயற்கை காலம் கர்மா, இந்த ஐந்து விஷயங்களை கிருஷ்ணர் பகவத்கீதையில் சொல்லிட்டு இருக்கிறார் நம்மளுக்கு. ஸோ முதல் விஷயம் இங்கே ஜட இயற்கை அதாவது ஜீவாத்மா பற்றிய விஷயத்த நம்ம சொல்கிறார். ஸோ அதெல்லாம் நம்ம பகவத்கீதை சாப்டர் நம்ம அப்புறமேட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆன்மீகத்தை நம்ம ஏன் பயிற்சி செய்யணும் அப்படின்றது என்னது, ஆன்மீகத்தை ஏன் பயிற்சி செய்யணும், நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, இந்த ஆன்டி வைரஸ் இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ ஆன்டி வைரஸ் இன்ஸ்டால் பண்ணால் நம்மளோட இந்த கம்ப்யூட்டர் நல்ல முறையில் ஒர்க் பண்ணுற மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் இந்த கிருஷ்ண பக்தியை நம்ம என்ன பண்ணிக்கணும், எடுத்துக்கணும். கிருஷ்ண பக்தின்றது ரொம்ப பெரிய விஷயங்கள் எதுவும் கிடையாது. சரி, ஏன் இந்த ரொம்ப எல்லாத்தையும் விட்டுடணுமா, ஸோ காலப்போக்கில் நம்ம எதாலையும் விட்டுட்டு எல்லாமே சன்னியாசம் எடுத்துக்கணுமா அப்படிலாம் எதுவும் கிடையாது. கிருஷ்ண பக்தின்றது எந்த நிலையில் நம்ம இருக்கிறோமோ அந்த நிலையில் என்ன பண்ணலாம், கிருஷ்ண பக்தியை எடுத்துக்கலாம். ஸோ நம்ம எல்லாருமே கிரகஸ்தலாக இருக்கிறோம், குடும்பஸ்தலாக இருக்கிறோம், கிரகஸ்தனாக குடும்பஸ்தலாக இருக்கிறோம். இந்த குடும்ப வாழ்க்கையில் இருக்கும்பொழுது நம்ம என்ன பண்ணோம், நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டு நடத்திக்கிட்டே நம்ம என்ன பண்ணலாம், கிருஷ்ண பக்தியை எடுத்துக்கலாம். கிருஷ்ண பக்தியை ரொம்ப பெரிய விஷயங்கள் கிடையாது. ரொம்ப என்னது, ஐயோ குடும்பத்தை விட்டுடணுமா, தன்னோட குழந்தைகளை விடணுமா, வேலையை விடணுமா, எதுவும் கிடையாது. நாம் என்ன பண்ணலாம், குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டே நடத்திக்கிட்டே நம்ம இந்த கிருஷ்ண பக்தியை பயிற்சி செய்யலாம். பயிற்சி செய்யறதுக்கு ரொம்ப பெரிய பெரிய விஷயங்கள்லாம் கிடையாது. பயிற்சி செய்யறதுனால தன்னுடைய இந்த பக்தினாவே என்ன சொல்றாங்கன்னா, இங்க கிருஷ்ணர் பக்தின்றத விஷயத்த ப்ரபுபாத் தெளிவான முறையில நம்மளுக்கு சொல்றார். பக்தினா அன்போட சேவை செய்வது. எப்படி செய்யறது, நம்ம எல்லாருக்குமே சேவை செய்கின்ற மனப்பான்மை இருக்கு. யாருக்கு சேவை செய்யன்ற மனப்பான்மை கிடையாது, எல்லாருக்குமே இருக்கு. இந்த உலகத்துல ஒவ்வொருத்தவருக்கும் இங்க சேவை செய்கின்ற மனப்பான்மை இருக்கு. ஏன் சேவை பண்றாங்க பாருங்களேன், நம்மளுக்கு நம்ம கிருஷ்ணரை சேவை செய்யறதை விட்டுட்டு மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே என்ன பண்றோம், சேவை பண்ணிட்டு இருக்கோம். இந்த உலகத்துல எல்லாருக்குமே சேவை பண்றோம். முதல்ல தன்னுடைய தாய் தந்தையருக்கு சேவை பண்றோம், அதுக்கடுத்து குடும்பத்தாருக்கு சேவை பண்றோம், மனைவிக்கு சேவை பண்றோம், மகன்களுக்கு சேவை பண்றோம், சமுதாயத்துக்கு சேவை பண்றோம், நாட்டுக்கு சேவை பண்றோம், அதுக்கடுத்து எல்லா உலகத்துக்கும் சேவை பண்றோம். சரி, இந்த சேவை பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால யாருக்காவது திருப்தின்னு ஒன்று கிடைக்குதா, யாருக்கும் கிடைக்க போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாரும் உடல் சார்ந்த விஷயங்களில் சேவை செய்து சேவை செய்து ரொம்ப நாயிடுறோம், ஆதிருப்தி தான் அடையிறோம், சந்தோஷம் யாருக்கும் வரது கிடையாது. ஸோ அந்த சந்தோஷம் வரணும்னா நம்ம என்ன பண்ணோம், உண்மையான சந்தோஷம் யாருக்கிட்ட இருக்கோ அவர்கிட்ட போய் தேடிப்பதை தான் என்ன பண்ணும் கிடைக்கும். ஸோ அந்த உண்மையான சந்தோஷம் யார்கிட்ட இருக்கு, கிருஷ்ணர்கிட்ட இருக்கு. ஸோ அந்த கிருஷ்ணர் ராமர் இவங்கள்ட்ட தான் இருக்கு. ஏன்னா ராமன்றவர் ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவர், ஆனந்தத்தை எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுக்குவார். ஸோ அதனால தான் நம்ம என்ன பண்றோம், ராமருடைய நாமத்தை சொல்றோம். ஸோ ராமர் அந்த அளவுக்கு நம்மளுக்கு என்ன பண்ணுவார், ஆனந்தத்தை கொடுப்பார். ஸோ நம்மளுக்கு சந்தோஷம் வேணும்னும் போது என்ன பண்ணலாம், கண்டிப்பா பகவானுடைய நாமத்தை, இந்த ஹரே கிருஷ்ண நாமத்தை, இதுல கிருஷ்ணர் இருக்கு, ஹரே இருக்கு, அந்தரங்க சக்தியான ராதே இருக்கிறாங்க, கிருஷ்ணர் இருக்கிறார், அதுக்கடுத்து ராமர் இருக்கிறார்,
இதுக்கு என்ன மூணே மூணு வார்த்தை தான். இந்த நாமத்தை சொல்லும் பொழுது நம்மளுக்கு என்ன இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது ஏன் சார் சந்தோஷமா இருக்கு? உண்மையில நம்ம சந்தோஷம், நம்ம எல்லாருமே ஆனந்தத்தை அனுபவிக்கணும்னு நம்மளுக்கு இருக்கு. ஏன்னா நம்மளுடைய ஆத்மாவுடைய ஒரு உண்மையான சொரூபமே சந்தோஷமா இருக்கணும்னா. யாராவது துக்கப்படுற ஆசைப்படுறோமா? சார் எனக்கு துக்கம் கொடுங்க, சார் எனக்கு ஏதாவது துக்கம் கொடுங்க, யாராவது போய் கேட்கிறோமா? என்ன கண்டிப்பா நம்ம யாருக்கிட்டுமே துர்பம் வேண்டான்னு சொல்லுவோம். கடவுள்கிட்டே போனாலும், கடவுளே எனக்கு என்ன பண்ணுங்க, கருணை கூர்ந்து சந்தோஷமா இருக்கிற என்னோட வாழ்க்கையை சந்தோஷமா ஆக்குங்க. அவ்வளவுதான், காசு கிடையாது, காசு கிடைச்சா சந்தோஷமா இருப்ப. எனக்கு குழந்தை கிடையாது, குழந்தை கொடுங்க, சந்தோஷமாயிடுவேன். சரி, ஒரு நல்ல ஒரு வேலை கொடுங்க, வேலை கிடைச்சா அதில் சந்தோஷமா அடைஞ்சிருவேன். இப்படி என்ன பண்றோம், நாம கடவுள்கிட்ட போய் எதுவா இருந்தாலும் வேண்டிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ வேண்ட போது என்ன பண்ணுங்க, அதுல சந்தோஷம் கிடைக்கும் நம்ம நினைச்சிட்டு வேண்டோம், கண்டிப்பா அதுல சந்தோஷம் கிடைக்க போறது கிடையாது. ஏன்னா நம்ம சந்தோஷம் நம்மளுக்கு அதுல வரப்போறது கிடையாது. நம்மளுடைய உண்மையான சந்தோஷம் இந்த ஜீவனை பரமாத்மோட இணைக்கும் பொழுதுதானா இருக்கு, அந்த சந்தோஷம் கிடைக்கும். அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்றோம், அந்த விஷயத்த நம்ம மறந்து போயிட்டோம். கிருஷ்ணரையை மறந்துட்டு மற்ற விஷயங்கள்ல நம்ம என்ன பண்றோம், தேடி பாக்குறோம். இங்க சந்தோஷம் கிடைக்கும், அங்க சந்தோஷம் கிடைக்கும், அதுல சந்தோஷம் இருக்கும், கண்டிப்பா கிடைக்காது. ஏன்னா இந்த உலகம் ரொம்ப ரொம்ப துன்பகரமானதுதான், ரொம்ப துன்பகரமானதான். கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்றார், அசாஸ்வதம் துக்காலயம், இது தற்காலிகமான உலகம். அதுல என்ன பண்றோம், நிரந்தரமா இருக்கிறதுக்கு ஆசைப்படுறோம். அதுக்கடுத்து துன்பகரமான துக்காலயம், துன்பகரமானது, ரொம்ப துன்பகரமானது. அப்படின்னா என்ன பண்றோம், நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ட்டு நம்ம இங்க தேடி பாக்குறோம், கண்டிப்பா கிடையாது. இந்த சந்தோஷத்தை பத்தி ஒரு சின்னதா ஒரு ஸ்டோரி இருக்கு. ஒரு முறை என்ன ஆச்சுன்னா, இந்த பக்கத்துல உட்காந்துருக்க பையன் என்ன பண்ணான், ரொம்ப செயின் எல்லாம் போட்டுக்கிட்டு வந்தான். வந்துட்டு இருக்கும்போது எங்கேயே இந்த ஹால் வந்து தேடி பார்த்துட்டு உடனே உடனே தட்டு பார்க்குறான். இந்த ப்ரோக்ராம் முன் ஆரம்பிக்கும் போது, அப்பா அப்பா செயினை காணும், வீட்டிலேருந்து போட்டு வந்த செயினை காணும். சரி, நான் சொன்னேன் அவன்கிட்ட, என்னப்பா இங்கே தேடி பாருப்பா அப்படின்னு அவன்கிட்ட சொன்னேன். அவன் இங்கே தேடி பார்க்குறான், வர வழியெல்லாம் தேடி பார்த்தான், தலையை சொரிஞ்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கான், செயின் கிடைக்கலையே, செயின் கிடைக்கலையே அப்படின்ட்டு என்ன பண்ணுறான், ரொம்ப மனசு உடஞ்சி போய் அழுதுட்டு இருக்கான். சரி, நானும் சொன்னேன், பக்கத்தில் இருக்கவங்கலாம் சொன்னேன், தேடி பாருங்க எங்கேயாவது செயின் அங்கே விட்டுட்டான் சின்ன பையன், வீட்டில் திட்டுவாங்க அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். அவன் அழுதுகிட்டே உட்காந்துருக்கான். கொஞ்சம் நேரம் சொன்னேன், சொல்கிறான், நான் வீட்டிலே வச்சுட்டு வந்திருப்பேன் அப்படின்னு என்கிட்ட சொல்கிறான். நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ரூம்பை ஃபுல்லாக தேடி தேடி பார்க்குறோம், எங்கே கிடைக்க போகிறது கிடையாது. ஏன்னா இன்னைக்கு தேடினாலும் கிடைக்காது, நாளைக்கு தேடினாலும் கிடைக்காது, ஒரு வருஷம் இல்ல பல நாள்கள் தேடினாலும் அந்த செயின் கிடைக்க போறது கிடையாது. ஏன், ஏன்னா அது நம்ம என்ன பண்றோம், தொலைத்த இடத்தை விட்டுட்டு தவறான இடத்துல தேடிட்டு இருக்கோம். அதே போலதான் நம்ம என்ன பண்றோம், நம்ம சந்தோஷம் எங்க கிடைக்கும் அப்படின்றத விட்டுட்டு தவறான இடத்துல தேடிட்டு இருக்கோம். இப்ப சொன்ன மாதிரி செயினை தொலைச்ச இடத்துல தேடினாதான் அது கிடைக்க போகும். அதை விட்டுட்டு செயினை தொலைச்ச இடம் வேற, நம்ம தேடுற இடம் வேணும் அப்படின்னா கண்டிப்பா அது கிடைக்கே கிடைக்காது. நம்மளால எத்தனை நாள், எத்தனை பேர், எத்தனை வருஷங்கள் செய்தா தேடினாலும் அந்த பொருள் கிடைக்க போறது கிடையாது. அதே போலதான் நாம சந்தோஷம் வேணும்னு நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு கல்யாணம் பண்ணா சந்தோஷம், வேலை கிடைச்சா சந்தோஷம், சாப்பிட்டா சந்தோஷம், தூங்குனா சந்தோஷம், பேசுனா சந்தோஷம், இப்படி என்ன பண்றோம், நிறைய சந்தோஷம் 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 தேடி தேடி பார்த்துட்டு இருக்கோம். ஆனா சந்தோஷம் என்னைக்குமே கிடைக்க போறது கிடையாது. ஏன்னா நம்ம என்ன பண்றோம், தவறான இடத்துல தேடிட்டு இருக்கோம். ஸோ சந்தோஷம் வேணும், எனக்கு ஆனந்தம் வேணும் அப்படின்னு யார் ஒருத்தன் உண்மையா தேடுறானோ அவன் என்ன பண்ணலாம், ஆன்மீகத்தை எடுத்துக்கணும். ஸோ ஆன்மீகத்துல தான் இருக்கு சந்தோஷம் கிடைக்கும். அதுதான் இங்க கிருஷ்ணரும் பகவத்கீதையில சொல்றார், சூஷுக்கம் கர்த்தம் அவ்வியம், இது எப்படிப்பட்டதா இருக்கு, ரொம்ப ரொம்ப இன்பகரமானது. சூஷுக்கம் இன்பம் அளிக்கக்கூடியதுன்னு சொல்றார். அதே விஷயத்தான் சைத்தன்ய மகாபூபு சொல்றார், ஆனந்தாம்புதி வர்தனம் பிரதிபதாம் பூர்ணாமிருதஸ்வாதனம் சர்வாத்மஸ்தபனம் பரம் விஜயத்தே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஆனந்தாம்புதி வர்தனம், ஆனந்தம்னா அது ஒவ்வொரு அடியில உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கும். எதுல சார் கிடைக்க போகுது, அதுக்குதான் முதல்ல சொல்றார், இந்த கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்லுங்க, சர்வாத்மஸ்தபனம் பரம் விஜயத்தே. பரம் விஜயம் யாரு, இந்த கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்லும் பொழுது நம்மளுக்கு ஒவ்வொரு பதத்திலையும் ஆனந்தத்தை அனுபவிக்க முடியும். சாமி எனக்கு இன்னும் ஆனந்தம் வரலையே, ஆன்மீகத்தை நாங்க பயிற்சி செய்துட்டு இருக்கோம், சந்தோஷமே கிடைக்கலையே அப்படின்னு நீங்க சொல்லலாம்.
அதுக்கு சின்ன ஒரு உதாரண ஸ்ரீல பிரபுபாதம் கொடுக்கிறார். இந்த உலகத்துல எல்லாருக்குமே தெரியும் இந்த மஞ்சள் காமால் நோயின்னு ஒன்று இருக்கு. ஸோ இந்த மஞ்சள் காமால் நோய், அந்த நோய்வாய்ப்பட்டவனுக்கு சக்கரை கொடுத்தாலோ இல்ல கரும்பு சாறு கொடுத்தீங்கன்னா பாத்தீங்களேன், அவனால என்ன பண்ண முடியாது, அது கண்டிப்பா சுவையை ஏத்துக்க முடியாது. அது எப்படி இருக்கும், கசப்பா தெரியும். அவன் குடிச்சாலும் கசப்பா இருக்கு. அவன் குடிக்கிறது என்னது, கரும்பு சாறு. கரும்பு சாறு குடிச்சாலும் அவனுக்கு என்ன இருக்கு, கசப்பா தெரியுது. ஏன் கசப்பா தெரியுது, அவன் இந்த மஞ்சள் காமல் நோயால பீடிக்கப்பட்டிருக்கான். ஸோ அதனால என்ன இருக்கு அவனுக்கு, அது கசப்பா தெரியுது. சரி, எப்படி சார் இந்த மஞ்சள் காமல் நோயிலிருந்து விடுபட முடியும், அவனுக்கு அதே தான் மருந்து, வேற வழி கிடையாது. அந்த கரும்பு சாறை தினந்தோறும் குடிச்சு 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 ஒரு நாள் அவனுக்கு என்ன இருக்கு, அந்த நோய் போயிட்ட பிறகு அந்த கரும்பு சாறுடைய டேஸ்ட் அவனுக்கு தெரிய வந்துடும். அதான் உதாரணமே. அதே போலதான் நாம இந்த பௌதிகத்துல, இந்த பௌதிகமான விஷயத்துல மாட்டிட்டு இருக்கோம். ஸோ ஆன்மீக விஷயத்த நம்ம எடுத்துக்கிட்டா, ஸோ இந்த ஆன்மீக விஷயம் ஆரம்பத்தில் நம்மளுக்கு எப்படி இருக்கும், கசப்பா தெரியும். நான் சொன்னேன் இல்லையா, மஞ்சள் காமால் நோய் காரனுக்கு எப்படி கசப்பா தெரியுது அந்த கரும்பு சாறு, அதே போலதான் இந்த ஆன்மீக விஷயத்துல ஆரம்பத்தில் நம்மளுக்கு எப்படி இருக்கும், கசப்பா தெரியும். சுவாமி கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்லும் போது எனக்கு ரொம்ப தூக்கம் தூக்கமா வருது. ஆரம்பத்தில் நம்மளுக்கு எல்லாருக்குமே இருக்கு, அனுபவம் இருக்கும். கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், தூங்கிடுவோம். ஏன்னா நாம கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்லும் போது தூக்கமாவது வருது அட்லீஸ்ட். ஏன்னா இந்த கலியுகத்தில் நிறைய பேரு தூக்கமே இல்லாம அலைஞ்சிட்டு இருக்கான். நிறைய பேர் இப்படி படுப்பான் அப்படி படுப்பான் அப்படி படுத்து பார்ப்பான், தூக்கமே வராது. ஏண்டா பண்ணிட்டு இருக்க, தூக்கமே வரமாட்டு சாமி, என்னதான் ஏதாவது மருந்து கொடுங்க, நிறைய என்ன பண்ணுவாங்க, தூக்கம் மாத்திரையே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்படி சாப்பிட்டோம் நிறைய பேர் தூக்கம் வராது. ஏன்னா இந்த கிருஷ்ணனுடைய நாமத்தை நம்ம சொல்லும் பொழுது அட்லீஸ்ட்னாவது தூக்கமாவது நல்லா வரும். ஸோ அதுக்காக என்ன பண்ணலாம், நல்லா தூங்கன்றதுக்காக கொஞ்சமாவது என்ன பண்ணலாம், இந்த கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்லலாம். நிறைய பேருக்கு தூக்கம் வரலையா, கண்டிப்பா என்ன பண்ணுங்க, தயவு செய்து கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்லி பாருங்களேன், உடனே உங்களுக்கு நித்ராதேவி வந்துருவா, கிட்டண்டா வந்துருவா. யாராருக்கு நித்ராதேவி வரலையோ, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, மாலையை எடுத்து நீங்க கையில வச்ச அப்படின்னு நல்லா என்ன பண்ணுவோம், நித்ராதேவி கண்ணை நல்லா இருக்க முடி ஒரு தூங்கறதுக்கு கொண்டு வந்துடுவான். அது வரைக்கும் நாம என்ன பண்ணலாம், நித்ராதேவி வேண்டாம், மாத்திரையை சாப்பிட்டு பார்த்து மாத்திரையை சாப்பிட்டு பார்த்து தூக்கமே வர மாட்டேது. ஒரு அவுன்ஸ் எத்தனை, அது இது தெரியல எனக்கு, அது டோஸ் சொல்லுவாங்க அந்த மாத்திரையோடது, எத்தனை டோஸ் சாப்பிட்டாலும் தூக்கமே வர மாட்டேது. நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பான், என்னடா என் ஃப்ரெண்டு நிறைய பேர் பார்த்துருக்கேன் ஃபாரின்ல, என்னடா பண்ணிட்டு இருக்கான்னு கேட்டா, தூக்கமே வர மாட்டேதுடா, நிறைய பிரச்சனை, எனக்கு வீட்டுல பிரச்சனை, வேலையில பிரச்சனை, கொண்டாடிட்ட பிரச்சனை, எங்க அப்பா அம்மா பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நினைச்சு எனக்கு என்ன இருக்கு, தலையே சுத்தி வெடிச்சிற மூல இருக்கு, இதெல்லாம் போய் படுத்து தூங்கினாலும் தூக்கமே வர மாட்டேது. அதனால இந்த மாத்திரையை போட்டு பாக்குற, மாத்திரையை போட்டும் தூக்கம் வர மாட்டேது, தூக்க மாத்திரை தான் பேரு, தூக்கமே வர மாட்டேது அப்படின்னு என்ன பண்றோம், சொல்லிட்டு இருக்காங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால என்ன பண்ண, நம்ம இந்த கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்லி பாருங்களேன் அப்படின்னு சொன்னா அவனால என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியல. ஏன்னா இந்த கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்லும் போது நம்மளுக்கு என்ன இருக்கும், கண்டிப்பா உறக்கம் வரும். அதுக்காக உறக்க வர்றதுக்காக சொல்லாதீங்க, நம்மளுக்கு நாம சொல்ற மாதிரி சைத்தன்யமாவ சொன்ன மாதிரி ஆனந்தாம் புதிவர்தனம், சந்தோஷம் வேணும் சுவாமி, எனக்கு இந்த உலகத்துல சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு யாரு ஒருத்தவங்க விருப்பப்படுறீங்களோ அவங்க என்ன பண்ணுங்க, தயவு செய்து கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்லி பாருங்க. ஏன்னா முத முதல்ல ஆரம்பத்தில் நம்மளுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் வராது தான், ஆனா போக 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 நம்ம இந்த கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்ல சொல்ல நம்ம எப்படா சொல்ல மாட்டோம் அப்படின்னு நம்ம ஏங்கிட்டே இருப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கிருஷ்ணனுடைய நாமத்துல ரொம்ப ரொம்ப டேஸ்ட் இருக்கு. ஏன்னா இது ரொம்ப பெரிய விஷயங்கள் எதுவும் கிடையாது, நம்ம வாயால சொல்லி நம்ம காதுக்கு கேட்கிற அளவுக்கு சொன்னா போதுமானது. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த நாமத்தை எளிமைதான், எளிமையான ஒரு விஷயம்தான் இங்க கிருஷ்ணன் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறார். ஆனா அந்த எளிமையான விஷயத்த நம்மளால பண்ண மாட்டோம், ஏத்துக்க மாட்டோம். ஏன்னா எளிமையா இருக்கு, ஏன்னா ஒரு விஷயத்த எளிமையா நம்ம கொடுத்துட்டா அவங்க நாம யாருன்னா பண்ண மாட்டோம், எடுத்துக்க மாட்டோம். இதுவே கிருஷ்ணனுடைய நாமத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், ஒரு 10,000 ரூபாய் காசு கொடுங்க அப்படின்னா, 10,000 ரூபாயா சாமி, கொஞ்சம் லெஸ் பண்ணுங்களேன், ஒரு 0 குறைச்சி கொடுத்துங்களேன், சரி 1,000 ரூபாய் எடுத்துக்கிறேன் கொடுங்களேன் அப்படின்னு சொன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, கொடுத்துட்டு இந்த நாமத்தை சொல்றதுக்கு ரெடியா இருந்தா என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா சொல்றதுக்கு ரெடியா இருப்பாங்க. ஏன்னா 1,000 ரூபாய் கொடுத்துட்டோமே, 1,000 ரூபாய் கொடுத்துட்டு என்ன பண்றோம், இந்த நாமத்தை வாங்கியிருக்கோம்.
என்னைக்காவது நம்ம என்ன பண்ணோம், விடவே மாட்டோம், ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு இருப்போம். ஆனா நாங்க என்ன பண்றோம், இதை காசு கொடுத்து சொல்றதுக்கு நாங்க வைக்கிறது கிடையாது. நாங்க என்ன பண்றோம், இலவசமா எல்லாருக்கும் கொடுக்கறோம். ஏன்னா எங்களுடைய இயக்கத்துடைய ஸ்தாபகராச்சாரிய ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றார், எல்லாருக்குமே வீடு வீடா போயிட்டு எல்லாருக்குமே இந்த நாமத்தை பிரச்சாரம் செய்யுங்கன்னு சொல்லி இருக்கிறார். ஏன்னா இங்க அவருடைய ஆன்மை குரு அதுதான் சொல்லி இருக்கிறார் அவருக்கு. ஏன்னா அவருடைய ஆன்மை குருவாகப்பட்டவர் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்குறார். சோ அவர் தான் சொன்னார், அவர் போயிட்டு பிரபுபாதர் கிட்ட நீங்க மேற்கிந்திய நாடுகள்ல போய் என்ன பண்ணுங்க, இந்த கிருஷ்ண பக்தியை பிரச்சாரம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணார், அவரை அனுப்பி வைத்தார். ஸ்ரீல பிரபுபாதர் 1965 இந்தியாவில இருந்து கிளம்பி அமெரிக்காவுக்கு போயிட்டு 1966 இந்த அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தை ஸ்தாபனை பண்ணார், அதாவது தொடங்கி வைத்தார். குறைஞ்சது ஒரு காலகட்டத்தில் 14 ஆண்டுகள் குறைஞ்சது அவர் என்ன பண்ணார், 14 முறை இந்த உலகத்தை சுற்றி வந்து இங்க 108 கோயிலுக்கு மேல ஸ்தாபனை பண்ணிட்டு போனார். ஸோ அந்த இப்போ அவர் 108 கோயில ஸ்தாபனை பண்ணது மட்டும் இல்லாம இப்போ இந்த உலக நாடுகள் முழுவதும் 700க்கு மேற்பட்ட பெரிய பெரிய கோயில்கள் நிறைய சென்டர்கள்லாம் இருக்கு. ஸோ இதில் என்ன பண்றாங்க, எல்லாருக்குமே கிருஷ்ண பக்தியை பற்றி பிரச்சாரம் செய்துட்டு இருக்கும். கிருஷ்ண பக்தின்றது அந்த அளவுக்கு ஒரு எளிமையான ஒரு விஷயம். ஏன்னா கிருஷ்ண பக்தின்றது நம்மளுடைய உண்மையான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா நம்மளோட இதயத்துல இங்க கிருஷ்ணர் பரமாத்ம ரூபத்துல இருக்கிறார். கடவு உபநிஷத்துல ஒரு உதாரணம் சொல்லப்படுது. கடவு உபநிஷத்துல சொல்லப்படுற மாதிரி இந்த உடல் ஒரு மரத்துக்கு ஒப்பாக, இந்த மரத்துல என்ன இருக்கு, 2 கிளிகள் இருக்கு, 2 கிளிகள். ஒரு கிளி மரத்துல இருக்க பழத்தை தின்னுட்டு இருக்கு, இன்னொரு கிளி அந்த பழத்தை சாப்பிட்டு இருக்க கிளியை உற்று நோக்கி கொண்டு இருக்கு. ஸோ இதுதான் இங்க பார்க்கக்கூடிய விஷயங்கள். ஸோ அந்த உண்ணும் கிளி ஜீவன், அதை பார்த்து கொண்டு இருக்க கிளி பரமாத்மா. ஸோ அந்த பரமாத்மா கிளி என்ன பண்ணுது, என்னைக்கிடா இந்த ஜீவன் அந்த பழத்தை அனுபவிக்கத்தை விட்டுட்டு என்னுடைய பக்கம் முகம் திருப்பி பாப்பா அப்படின்றத என்ன பண்ணுது, எங்கிக்கிட்டே இருக்கு. ஸோ நம்ம அந்த பழத்தை விட்டுட்டு என்னைக்கு நாம அந்த கிளியை பார்க்க ஆரம்பிக்கிறோமோ உடனே என்ன பண்றோம், அந்த பரமாத்மா கிளி ஒரு தொடர்பு நம்மளுக்கு கொடுக்குது. அதுதான் ஆன்மீகமான விஷயங்கள். அந்த ஜீவன் பரமாத்மாவுடைய தொடர்புக்கு வரும்போது தான் ஆன்மீகம். ஸோ அது ஆன்மீக யோகம், ஆத்ம யோகம் சொல்லப்படுது. ஸோ யோகம் என்றால் என்ன சார் அப்படின்னா, ஒரு தொடர்புக்கு வரத்தான். அதாவது சமஸ்கிருத வார்த்தை இஜ்ஜதி இக்தி யோகா, அதாவது யோகனா இணைத்தல். யாரோட யாரை இணைக்கிறது, நாம ஜீவன் இந்த ஜீவனை பரமாத்மாவோட தொடர்புல இணைக்கிறது தான் யோகம். இதுல நிறைய யோகங்கள் இருக்கு, அஷ்டாங்க யோகம் இருக்கு, ஞான யோகம் இருக்கு, தியான யோகம் இருக்கு, அதுக்கடுத்து பக்தி யோகம் இருக்கு. இந்த அதுல எந்த யோக முறை சிறந்ததுன்னா, இந்த கலியுகத்திற்கு பக்தி யோக முறை தான் சிறந்தது. ஏன்னா இந்த பக்தி யோகத்துல நிறைய விஷயங்கள் என்ன பண்ணலாம், நம்ம ரொம்ப எளிமையான முறையில கிருஷ்ணனை நாமத்தை சொல்லி அதன் மூலமாக பரமகதி அடைய முடியும். ஆனா மற்ற ரெண்டு யோகத்துல நம்மளால என்ன பண்ண முடியாது, இந்த பரமகதி அடையறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஞான மார்க்கத்துல நம்மளுடைய சுய புத்தியால பகவானை முயற்சிக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம், கண்டிப்பா நம்மளால என்ன பண்ண முடியாது, பகவானை புரிஞ்சிக்க முடியாது. அதுக்கடுத்து அஷ்டாங்க யோக முறையில என்ன பண்ணுவோம், நம்ம எந்த அளவுக்கு நம்மளுடைய புலன்களை கடுமையான முறையில வருத்தி அதன் மூலமாக பகவானை பார்க்கலாம் இல்ல புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பாக்குறவங்களால என்ன பண்ண முடியாது, அந்த முறையினாலும் பண்ண முடியாது. அதுதான் இந்த கலியுகத்திற்கு இந்த பக்தி யோக முறை சிறந்தது. ஏன்னா இந்த புலன்களை பகவானுடைய சேவையில் ஈடுபடுது. நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த பக்தினா சேவை செய்யும் மனப்பான்மை. சேவைனா என்னது, நாம இந்த ஜீவனை பரமாத்மாவுடைய சேவையில் ஈடுபடுத்து தான். நம்ம எல்லாருக்கும் சேவை பண்ணிட்டு நான் முதல்ல சொன்னதான். ஸோ அதே போல இந்த ஜீவாத்மாவை பரமாத்மா தொடர்புல ஈடுபடுத்து தான் பக்தி யோக முறை. ஸோ இந்த பக்தி யோகத்துல நம்ம ரொம்ப பெரிய பெரிய விஷயங்கள்லாம் செய்ய வேண்டாம். ஜஸ்ட் இந்த கலியுகத்துல இந்த கிருஷ்ணனுடைய நாமத்தை உச்சடனை சொல்றதே பக்தி யோகத்துக்கு மிகப்பெரிய ஒரு உதாரணமா இருக்கு. இது ரொம்ப பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நினைச்சுக்காதீங்க, தயவுசெய்து என்ன பண்ணுங்க, இந்த கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இது ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான். இந்த எளிமையான விஷயத்த நம்ம சொன்னா நம்மளால என்ன பண்ண முடியும், ஆனந்தாம் புத்தி வர்த்தனம், பிரதிபதாம் பூர்ணாமிர்த ஸ்வாதனம், சர்வாத்ம ஸ்தபனம், பரம் விஜயத்தே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். எல்லாருக்கும் கிடைக்கும், ஒருத்தவங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சர்வாத்ம ஸ்தபனம். சர்வாத்மான அது
சாரி எனக்கு மட்டும் சந்தோஷம் இல்லை, எல்லாருமே சந்தோஷம் அடையணும். ஸோ அதுதான் ஒரு வைஷ்ணுடைய குணநலங்கள். நான் மட்டும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றது ஒரு பௌதிகவாதியோட மனப்பான்மை. ஸோ நானும் சந்தோஷமா இருக்கும், மற்றவங்களும் சந்தோஷமா இருக்கணும்ன்றது ஒரு வைஷ்ணுவோடைய மனப்பான்மை இருக்க வேண்டும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம், நாம முதல்ல இந்த கிருஷ்ணோடைய நாமத்தை சொல்லலாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண, கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம, ராம ராம ஹரே ஹரே. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நாம சொல்லிட்டா பிறகு மற்றவங்களுக்கு என்ன பண்ணலாம், இதை எடுத்து சொல்லலாம். இதை சும்மா ரொம்ப அவங்கள போயிட்டு என்ன பண்ண வேண்டாம், யோ எங்களை தொந்தரவு பண்றோம்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்த கலியுகத்துல நிறைய விஷயங்கள் நம்ம தொந்தரவு பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எதாவதுக்கோ தவறான விஷயத்துக்கெல்லாம் என்ன பண்றோம், அவங்களை கூட்டிட்டு போறோம். நல்ல விஷயத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம், தொந்தரவு பண்றதுல தவறே கிடையாது. அவங்க என்ன பண்ணலாம், மீண்டும் மீண்டும் சொல்லலாம். ஏன்னா நம்மளுக்கு நம்மளுடைய ஆச்சாரிகள் என்ன பண்றாங்க, எல்லாருக்குமே சொல்லி தான் கொடுத்துட்டு இருக்காங்க, மீண்டும் மீண்டும் சொல்றாங்க. ஏன்னா இது நம்ம பார்க்கலாம் சைத்தன்ய சரித்ராமரத்துல, ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு நித்யானந்த பிரபுக்கு சொல்லி அனுப்பி வைக்கிறார், வீடு வீடா போயிட்டு என்ன பண்ணுங்க, இந்த ஹரிநாம சங்கீர்த்தனத்தை பிரச்சாரம் பண்ணுங்க. ஏன்னா கிருஷ்ணனுடைய நாமத்தை பிரச்சாரம் பண்றது ஒரு முறை சொன்னா யாரும் ஏத்துக்க மாட்டான், பல முறை சொல்லுங்க, ஒரு முறை கிடையாது, ரெண்டு முறை கிடையாது, பல முறை சொன்னதான் அவன் என்ன பண்ணுவான், கொஞ்சம் இந்த கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்றதுக்கு முயற்சி பண்ணுவான். இல்ல அவன் மட்டும் என்ன பண்ணுவாங்க, ஒரு முறை சொல்லியாச்சு சார் கேட்கல அப்படின்லாம் இல்ல, மீண்டும் மீண்டும் சொல்லுங்க. அடிமேல் அடி எடுத்தா என்ன பண்ணலாம், அம்மி நகருன்ற மாதிரி நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லணும். சொல்லுங்க ஹரே கிருஷ்ண மாமத்தை சொல்லுங்க, ஹரே கிருஷ்ண நாமத்தை சொல்லுங்க, சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு என்ன பண்ணலாம், மீண்டும் மீண்டும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு பிரச்சாரம் செய்யலாம். ஸோ அதை நாங்களும் என்ன பண்றோம், இந்த கிருஷ்ணனுடைய நாமத்தை நாங்களும் பிரச்சாரம் செய்யறோம். நாங்க முதல்ல என்ன பண்றோம், இந்த கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்றோம், அதுக்கடுத்து மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஜென்மசாத்தகார் கரிபாரூபகார், நம்ம முதல்ல நாங்க என்ன பண்றோம், இதுல எங்களுக்கு சந்தோஷம் இருக்கு அப்படின்றதுனால நாங்க என்ன பண்றோம், உங்களுக்கு இந்த சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு நாங்க வந்துட்டு இருக்கோம். ஸோ தினந்தோறும் நாங்க இந்த மாதிரி 3 to 4 எல்லாருக்கும் சொல்ற 3 to 4 இந்த நேரத்துல மாலை நேரத்துல இங்க வகுப்பு இருக்கும். ஸோ முடிஞ்சது உங்களுடைய நேரத்தை ஒதுக்கிட்டு இங்க வந்து என்ன பண்ணுங்க, இந்த கிருஷ்ணனுடைய விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஸோ முதல் ஆரம்ப நிலைன்றதுனால என்ன பண்ற, நான் முதல்ல உங்களுக்கு இந்த இந்த கிருஷ்ண பக்தி இதை ஒரு முன்னுதாரணமா சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நாளையில இருந்து நம்ம வேற வேற விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். யாருக்காவது இப்ப கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தா கேட்கலாம். ஸோ உங்களுடைய கையை இப்படி தூக்கி சொல்லுங்க, நாங்க உங்களுக்கு கேள்விகள் சந்தேகம் தான் கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. அதை ஆன் பண்ணு. யாருக்காவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தா ஹேண்ட் ரைஸ், கையை அப்படி தூக்குங்க, உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லுவேன். யாருக்காவது சந்தேகங்கள் இருக்கா, இல்ல ஏதாவது சொல்ல விருப்பப்படுறீங்களா? ஆன் பண்ணுங்களேன். ஹரே கிருஷ்ணா. கல்யாண சுந்தரம், கல்யாண சுந்தரம் ஆன். கல்யாண சுந்தரம், ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. முன்னு உதாரணம் கொடுத்தேன் விஷ்ணு கிருஷ்ணரை பத்தி நீங்க கேக்குறீங்க. எனிவே நம்ம எல்லாத்துக்கும் சர்வ காரணம் கிருஷ்ணர் தான் முதல் காரணமே. கிருஷ்ணர்ல தான் எல்லாருமே அவதரிக்கிறாங்க கிருஷ்ணர். அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்ட், நம்ம பார்க்கலாம். அது கோலோக சார்ட் அப்படின்ற ஒரு இது இருக்கு, அந்த சார்ட்ல நான் முடிச்சுட்டு அப்புறமேட்டு உங்களுக்கு. கோலோக சார்ட்ல பார்க்கும்போது நம்ம கிருஷ்ணர் முதல்ல ஆதி புருஷர், ஏன்னா பிரம்மாவை தான் சொல்றார். ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரகா அநாதிர் ஆதிர் கோவிந்த சர்வ காரண காரணம், எல்லா காரணத்துக்கும் கிருஷ்ணர் தான் அந்த காரணம். ஸோ கிருஷ்ணர்லேருந்து தான் எல்லாருமே வராங்க. கிருஷ்ணர் முதல் வியப்பா முதல் பகவான், அதுக்கடுத்து என்ன பண்றாங்க, ஸ்ரீ கிருஷ்ணர் இருந்து
பலராமர் வரார். பலராமர்ல இருந்து நான்கு அவதாரங்கள் வராங்க, சங்கர்ஷ்ண, பிருத்யும்னா, அனுருத்த, வாசுதேவா. சோ வாசுதேவர் மீண்டும் சங்கர்ஷ்ல இருந்து நாராயணர் வரார். நாராயணர்ல இருந்து மீண்டும் நான்கு யுக நான்கு அவதாரங்கள் வந்து மீண்டும் சங்கர்ஷ்ண, பிருத்யும்னா, அனுருத்த, வாசுதேவர். மீண்டும் சங்கர்ஷ்ல இருந்து மூன்று விஷ்ணுக்கள் வராங்க, மகாவிஷ்ணு, கர்ப்பதாட்சாய விஷ்ணு, சிரோதாட்சாய விஷ்ணு. இந்த மூன்று விஷ்ணுக்கள் வராங்க. சோ விஷ்ணு எத்தனாவது அவதாரன்றது இப்ப நீங்களே புரிஞ்சுக்கலாம். சரி பிரபு. ஹரே கிருஷ்ணா சங்கர். ஹரே கிருஷ்ணா புரிஞ்சு. ஹரே கிருஷ்ணா. தசாவதாரங்களை பற்றியான ஒரு கேள்வி வந்தது. ஆஹா, தசாவதாரத்துல கிருஷ்ணர் வராரு. ஆஹா, கிருஷ்ணர் வராரு. கிருஷ்ணர் வராரு தசாவதாரங்கள்ல. கிருஷ்ணர் வராரு. மச்சகூர்ம, வராக, நரசிம்ம, பாமண, நரசிம்ம, பரசுராம, ராம அவதார கிருஷ்ணர்கள்ல கிருஷ்ணருக்கு அப்புறம் தான் கல்கி. ஒன்பதாவது அவதாரமா கிருஷ்ணர் வராரு. அதுல பலராமர் தானே வராரு. கிருஷ்ணர் எங்க வராரு? ஹலதர ரூபா தான் வராரு. கிருஷ்ணர் எங்க வராரு? தசாவதாரத்துல கிருஷ்ணர் எங்க வராரு? ராம, பலராம, ராம, கிருஷ்ண, அதுக்கப்புறம் தான் கல்கி போச்சு. கிருஷ்ணர் எங்க வராரு அதுல? அந்த தசாவதார சோஸ்தரத்துல கிருஷ்ணர் வரலையே. ராம், பலராமர் மட்டும் தான். ஹலதர ரூபான் தானே வருது. பலராம சோஸ்தரம்ல வரல ப்ரோஜி, பட் வராரா தசாவதாரத்துல? வராரு. அவங்க கேள்வி, தசாவதாரத்துல கிருஷ்ணர் வராரா இல்லையா, இல்ல கிருஷ்ணர்ல இருந்து தசாவதாரம் வருதா, விஷ்ணுல இருந்து தசாவதாரம் வருதான்றதான கேள்வி. அப்போ நம்முடைய கௌடிய வைஷ்ணவ மடம் சம்பிரதாய பிரகாரம் கிருஷ்ணர் கோலோக விருந்தாவனத்துல இருந்து கர்ப்போகசாய விஷ்ணுவா பிரகடப்படுத்தி அதுல இருந்து வரக்கூடிய விஷ்ணுக்கள் தான் தசாவதாரங்கள்ல வராங்க. இதுல ஒரு ரூபமா கிருஷ்ணரே வராருன்றது நம்முடைய கௌடிய வைஷ்ணவம். இவங்க ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய பிரகாரம் விஷ்ணுல இருந்து கிருஷ்ணர் பிரிப்பற்றார் அப்படின்றதுதான் அவங்களுடைய கோட்பாடு. சரி, இப்ப அவங்க கேள்விக்கு பதில் வந்து கிருஷ்ணர் தசாவதாரத்துல வராரா இல்லையா, அப்படி இல்ல அப்படின்னா கிருஷ்ணர் கிருஷ்ணர் தான் தசாவதாரங்களை உருவாக்குறாரு. நீங்க கேள்வி கேக்குறீங்க, பதில் சொல்றீங்களா? இல்ல, அவங்க கேள்வியே நான் விளக்கம். நீங்க சொல்றீங்க. ஆமா, அவங்க கேள்வி புரியல, அதனால நான் கேக்குறேன். அவங்க சரியான, சரி, அவங்கள்ட்ட இன்னொரு வாட்டி மிண்டு கேட்கலாம். கல்யாண சுந்தரத்தை ஆன் பண்ணி பாக்க. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா சொல்லுங்கம்மா. அவர் கேக்குறாரு, சங்கர் கேக்குறாரு உங்களுடைய கேள்வி. அந்த க்வெஸ்சன் தான் பிரபு. அது வைஷ்ணவ சம்பிரதாயத்துல வந்து விஷ்ணுல இருந்து தான் அந்த ஒன்பது அவதாரம் வந்தாங்க. பத்தாவது அவதாரம் கல்கி. சரி, ஆனா கிருஷ்ணாவோட அந்தரங்க சக்தி தான் விஷ்ணு அப்படின்னு சொல்றாங்க. புரியல. கிருஷ்ணாவோட அந்தரங்க சக்தி தான் சிவன், பிரம்மா, விஷ்ணு. ஓகே ஓகே, மியூட் பண்ணுங்க, மியூட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. பிரபுஜி, ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய பிரகாரம் அவங்களுக்கு விஷ்ணு வைகுண்டத்தோட முடியுது அப்படின்றது அவங்களுடைய பரமபதத்துக்கு அப்புறம் வைகுண்டத்தோட முடியுது, விஷ்ணு தான் எல்லாத்துக்கும் மூணுதல் அப்படின்றது அவங்களுடைய ஒரு சட்டன் ஃப்ரீடம், ஒரு சட்டன் பார். நம்முடைய கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாய பிரகாரம் கோலோக பிருந்தாவனம் தான் ஏற்றம் பெறுது. ஆமா ஆமா. ஏன்னா ஸ்ரீவைஷ் சம்பிரதாயத்துல நீங்க வைகுண்டத்துக்கு போகும்போது உங்களுக்கு உங்களுக்கும் நான்கு கைகள், ஒரு குட்டி ஆதிசேஷன், இது போல ஒரு சேவகர் அந்த விஷ்ணுவின் பதத்தை அடைகிறது. ஒரு குட்டி விஷ்ணுவா மாறுறது, ஒரு குட்டி விஷ்ணுவுடைய கைங்கறி ஆட்களா மாறுறதுதான் உங்களுடைய சேவை. அங்க உங்களுக்குன்னு தனிப்பட்ட சேவைகள், உங்களுடைய விருப்பங்கள் எதுவும் இருக்காது. ஆனா கோலோக பிருந்தாவனம் வந்து அப்படி கிடையாது. உங்களுக்கு உங்களுடைய உடல் சார்ந்த ஒரு உருவமே இருக்கும். ஏமா, சொரூபம் அங்க இருக்கு, உங்களுக்கு உண்டான சொரூபம் இருக்கும். கிருஷ்ணருடைய நேரடியான அனைத்து விதமான ரசங்களையும் நீங்க அங்க வந்து பரிமாறிக்க முடியும். நீங்க விஷ்ணுவுடைய கொள்கையை பின்பற்றி போறீங்க அப்படின்னா உங்களால தாசிய ரசத்தை, தாசியபாவம் மட்டும்தான் அங்க இருக்கும். வைகுண்டத்துல தாசியபாவம் மட்டும்தான் இருக்கும். அதனால அதை விட இது இங்க தாசிய பாவமும் இருக்கும், மற்ற அனைத்து பாவங்களும் இருக்கும். எங்க? கோலோக பிருந்தாவனத்துல. கோலோக பிருந்தாவனத்துல, கரெக்ட். அப்போ கோலோக பிருந்தாவனத்துல இருந்துதான், கிருஷ்ணர்ல இருந்துதான் மத்ததெல்லாம் தெரிய முடியும். கரெக்ட். மாதாஜி, கல்யாண சுந்தரம். கல்யாண சுந்தரம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே பிரபு, தெளிவாயிருச்சு.
புரிஞ்சிச்சா? ஆ புரிஞ்சது புரிஞ்சது. ஆ ஓகே. வேற யார், வேற யார் வராங்களா இந்த ப்ரோக்ராமுக்கு? நாளையில இருந்து யாரோ வருவாங்களா? எல்லாருக்கும் லிங்க் அனுப்பி இருந்தேன், சில பேர் என்ன வரல. சரி, நீங்க நீங்க சொல்லுங்க மத்தவங்களுக்கும். ஆ சொல்றேன் பிரபு, கண்டிப்பா. ஆ இது ஓகேவா, இந்த டைமிங் ஓகேவா, எல்லாருக்கும் சூட்டபிளா? எல்லாருக்குமே இந்த டைமிங் ஓகே. ஆ எல்லாருக்குமே ஓகே பிரபு. சரி. ஹரே கிருஷ்ணா. சோ மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். உங்களுக்கு நல்ல முறையில ஒரு எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம், ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம ராமா ஹரே ஹரே. எல்லோருக்கும் வணக்கம். நாளைக்கு நாம 3 மணிலிருந்து 4 மணி வரைக்கும் நம்மளுடைய நேரத்தை கிருஷ்ண பக்திக்காக கொடுக்கறதுக்கு முயற்சி செய்வோம். உங்களுடைய நண்பர்களுக்கும் சொல்லுங்க இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம என்ன பண்ணலாம். இப்ப சங்கர் பிரபு சொல்லியிருக்கிறார், ஏன்னா இந்த ஆன்மீகன்றது எனக்கு மட்டும்தான் தெரியுன்றத நம்ம சொல்லிட முடியாது, ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் நிறைய விஷயங்கள் தெரியும். அதை நம்ம என்ன பண்ணலாம், ஷேர் பண்ணலாம். ஒன்றும் ரொம்ப பெரிய விஷயங்கள் இல்லை, இல்லை நான் சொல்றத மட்டும்தான் கேட்கணும் அப்படின்றது எதுவும் கிடையாது. எல்லாரும் நீங்க என்ன பண்ணலாம், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எனக்கு சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்ச விஷயம் நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா இங்க எல்லாருமே ஆன்மீகத்துல முதிர்ச்சி அடைஞ்சவங்கன்ட்டு நம்ம என்ன பண்ண முடியாது, சொல்லிட முடியாது. நம்ம ஆச்சாரியர் கிடையாது, ஆச்சாரியர்களாக வந்துட்டு போயிட்டாங்க. ஆச்சாரியர்கள் வந்து சொன்ன விஷயத்த நம்ம என்ன பண்றோம், கேட்டு அதை நம்ம பண்றோம், மற்றவங்களுக்கு பிரச்சாரம் பண்றோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம், எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம். ஸோ நாளைக்கு நாலு வேற விஷயத்துலேருந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்ம சப்ஜெக்ட் எடுக்கலாம். அதுக்கு வந்து எல்லாருக்கும் நன்றி. ஹரே கிருஷ்ணா.